ஸோ ஓகே ஸோ இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா ரெண்டு பேரும் ஸோ பேக்கில் போய் ஸ்மாஷ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து டேப் பண்ணணும் ஓகே ஓகே இப்போ ஸோ எப்படி பண்ணணும்னா அதை பாருங்கள் நம்ம பேக்கெட் மேலே கொண்டு வந்துட்டு ஷெட்டில் வந்து பேக் ஹேண்டில் இந்தமாதிரி பண்ணணும் டேப் பண்ணணும் ஓகே நல்லா ரிஸ்ட்டில் தள்ளணும் ஓகேங்களா ரிஸ்ட்டில் தள்ளனா மட்டும் தான் கரெக்டாக போகும் ஓகே ஃபோர் ஹேண்டு அதேமாதிரி தான் ரிஸ்ட்லேயும் ஜஸ்ட்டு ஃப்ரீயாக வச்சுட்டு நல்லா புஷ் பண்ணுங்கள் ஸோ ஷட்டில் அப்போ ஃப்ளாட்டாக போகும் ஓகே ஸோ ரெடி கோ குட் நல்லா ஷட்டில் நல்லா ஃப்ளாட்டாக தள்ளி ஆடுங்க குட் நல்லா ஃப்ளாட்டாக தள்ளுங்க குட் ஷட்டில் மேலே மீட் பண்ணி ஃப்ளாட்டாக தள்ளுங்க ஸோ ரிஸ்ட்டை ஃப்ரீயாக வச்சு தள்ளுங்க ரெடி ஃபாஸ்ட் குட்